சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ருசித்து சாப்பிடக்கூடிய இந்த பிரியாணி முதல்ல எப்போ எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது அதான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். 1398 தைமூர் அப்படின்ற மங்கோலிய அரசர் இருக்கார். அவர் என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய படை வீரர்களுக்கு கறி கலந்த உணவு வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி ஹிஸ்ட்ரி சொல்லுது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷாஜகான், மும்தாஜ் ஒரு முறை மும்தாஜ் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய படை வீரர்களை பார்க்குறாங்க. இவங்க வந்து ரொம்பவுமே வந்து சோர்வாக இருக்காங்களே, இவங்களுக்கு நல்லா உற்சாகம் தர மாதிரி ஏதாவது உணவு கொடுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த கறி கலந்த உணவு வந்து அந்த படை வீரர்களுக்கு போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து அது ரொம்ப பிடிச்சி போனதுனால, டேஸ்ட் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால எல்லாருமே அதை அப்படியே ரெகுலராக ஃபாலோ பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஹைதராபாத் நிஜாம்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 49 வகையான பிரியாணிகளை அவங்க பண்ணியிருக்காங்க. மான், மீன், காடை, கோழி, கௌதாரின்னு சொல்லிட்டு எல்லா வெரைட்டிலையும் வந்து பிரியாணிகளை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒருத்தவங்களாம் வந்திருக்காங்க. தென்னிந்தியா பகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆற்காடு நவாப் இவங்கெல்லாம் உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த பகுதிகள் வந்து அது ரொம்பவே ஃபேமஸ் ஆகுனாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குலோப் ஜாமுன் இருக்கும், அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நவதானியங்கள் வச்சுருப்பாங்க, மக்கன் பேடான்னு சொல்லுவாங்க. இதுவும் அந்த சமயத்தில் தான் ஃபேமான ஒன்று. சரி, எல்லாத்தையும் பண்ண தமிழர்கள் இந்த பிரியாணியை பண்ணாமல் இருந்திருப்பாங்க. ஊன் சோறு அவங்க பயன்படுத்தின அந்த வார்த்தை. ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி கூட்டமாக இருக்கும்பொழுது அவங்களுக்கான கறி சோறு இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணுவாங்க இல்லையா. ஸோ இதை வந்து ஊன் சோறுன்னு சொல்லி அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இது எப்படி நமக்கு தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா, புறநானூரில் வரக்கூடிய பாடல்கள் மூலமாக மையூன் தெரிந்த நெய் வெண் புழக்கல் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நெய் கலந்த கறி சோறை வந்து சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது மட்டும் ஒரு சாதாரணமாக ஒரு எக்ஸாம்பிள் மட்டும்தான். இந்த அம்மனுடைய வழிபாடு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். உக்கிரமான தெய்வங்களை வழிபடுறதுன்னு ஒன்று. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா படையல் வைப்பாங்க. அந்த படையல் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா, எல்லாமே கலந்த ஒரு உணவாக இருக்கும். அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கும்பசோறு அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணுவாங்க. இந்த கும்பசோறில் பார்த்தீங்கன்னா எல்லா கறியுமே இருக்கும். ஆடு, மாடு என்னெல்லாம் கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கறி சோறு ஒரு காலகட்டத்தில் வகைப்படுத்தப்பட்டிருக்கலாம். அதாவது இதில் வெறும் கோழி மட்டும் இருந்தால் எப்படி இருக்கும், இல்லை வெறும் ஆடு மட்டும் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தனித்தனியாக ஒவ்வொன்றா வந்து அவங்க வகைப்படுத்தப்பட்டு அது அவங்க வீடுகளில் அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அதோட டேஸ்ட் அதிகமாக இருந்ததுனால நம்ம அதை வந்து பிரியாணியாக இன்றைக்கி வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வரோம். இதில் நம்ம நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த ஹிஸ்ட்ரியிலேருந்து இப்போ வரைக்கும் பிரியாணிக்கு தனியான ஒரு செய்முறைகளே கிடையாது. அந்தந்த பகுதிகளில் அவங்க வாழ்ந்தவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த கறி சோறை வந்து அவங்க ரெடி பண்ணியிருக்காங்களே தவிர்த்து மற்றபடி இதுக்குன்னு ஒரு தனியாக ஸ்பெசிஃபிக்காக எந்த ஒரு விஷயம் வைக்கல. ஸோ நம்மளுடைய மூதாதையர்கள் இதை ஊன் சோறுன்னு பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் வந்தவங்க இதை பிரியாணின்னு பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழர்களை பொறுத்த வரைக்கும் பிரியாணி அப்படிங்கிறது ஊன் சோறு அப்படின்றத இந்த மாதிரியான விஷயங்கள் மூலம் நம்மளால் தெளிவாக புரிஞ்சிக்க முடியும்.